கேண்டில் டிவி நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கொரோனாவை பற்றி ஏற்கனவே நிறைய போட்டிருக்கிறோம். இப்போ கூட அரசு என்ன பண்ணுங்க தளர்வு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி இருந்து சில தளர்வுகளை அறிவித்து ஊரடங்குகள் நம்ம ஏற்கனவே நம்முடைய பதிவில் சொன்ன மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. அதாவது தளர்வுகளுக்கு கொடுக்குறது, ஊரடங்கு வைக்கிறது. ஆனால் இந்த ஊரடங்கு கொடுத்து வைத்து தளர்வுகள் அறிவிக்கப்பட்டு சில கடைகள்லாம் இன்றைக்கி நிறைய ஓப்பன் ஆகிருக்குது. நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் வெளியில் இன்றைக்கி பார்த்தேன். பார்க்கும்போது கடைகளில் நான் இருக்கிற இடத்துல கடைகளில் மாமூல் படி ஒரு தளர்வுகள் மட்டும் இல்லை, ஊரடங்கே இல்லாத மாதிரி ஒரு நிலைமை தான் ஏற்பட்டு இருக்குது. இது எந்த அளவில் போய் முடியும் அப்படிங்கிறது தெரியல. என்னை பொறுத்த வரையில் நான் பட்ட அனுபவத்தில் நிறைய மக்கள் கூடுற இடத்துல தான் அந்த கொரோனா வெகு சீக்கிரமாக பரவி வர்றதை என்னால் பார்க்க முடியுது. இன்னும் சொல்ல போனால் மிகுந்த வேதனையோட எனது சொந்த குடும்பத்திலேயே கடந்த 2 நாட்களுக்கு முன்பு மிகப்பெரிய இழப்பை நான் சந்திச்சுக்கிறேன். இந்த கொரோனாவில் இன்னும் கூட அந்த பாதிப்பு இருந்து கொண்டே தான் இருக்கிறது. அந்த வருத்தத்தின் அடிப்படையில் தான் நான் மக்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கிறது, அரசு தளர்வுகளே அளித்தாலும் கூட நம்ம அதை பயன்படுத்தி கூடாது. அரசு தளர்வுகள் கொடுக்கட்டும், நமக்கு நாமே நம்ம உயிரை பாதுகாக்கின்ற அடிப்படையில் தான் நம்ம நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். நம்முடைய பயணங்கள் இருக்கணும். இப்போ கூட மிக முக்கியமான மக்கள் கூட திருமணங்கள், மரணங்கள், கோயில் திருவிழாக்கள் யாரையும் தயவு செய்து கலந்து கொண்டாங்க. அது எவ்வளோ இதாக இருந்தாலும் கலந்து கொண்டாங்க. இதை கலந்துக்கினா அடுத்த நிகழ்வு இந்த மாதிரி செய்திகளையும் இந்த மாதிரி கேட்பது நம்ம இருப்போமான்னு தெரியல. அந்த பயம்தான். நம்ம ஒரு சிலர் மரணித்தாலும் கூட நம்ம பின்னால் இருக்கிற நம்முடைய சன்னதிகள் அல்லது நம்முடைய குழந்தைகள் இதெல்லாம் மிகப்பெரிய பாதிப்பு, ஒரு 2 தலைமுறைகளே அழிஞ்சு போகக்கூடிய நிலைமை ஏற்பட்டுரும். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லி எல்லோரும் கேட்டு நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். 1. 2வதாக இந்த பெட்ரோல் விலை தான் டெய்லி தினமும் பேப்பரில் பார்க்குறாங்க. பெட்ரோல் விலைக்கு கட்டுக்கடங்காமல் இந்த காய்கறி மார்க்கெட்டில் அன்னாடம் விலை நிர்ணயம் பண்ணுற மாதிரி போயின்னு இருக்குது. இது அரசாங்கம் இது அரசு பொறுப்பில், அதாவது எண்ணெய் நிறுவனங்கள் தான் இதெல்லாம் உயர்த்துறதுக்கெல்லாம் அவங்களுக்கு தான் அதிகாரம் அப்படின்னு ஒரு பொய்யான காரணங்களை அரசாங்கம் போய் சொல்லி வருது. எதுவும் எண்ணெய் நிறுவனங்கள் எல்லாம் ஒபாமா அரசாங்கத்துக்கள் ஆரம்பிக்கப்பட்டது. இப்போ பைடன் நிற்கிற மாதிரியும், நம்ம மத்திய அரசாங்கத்துக்கு, ஒன்றிய அரசாங்கத்துக்கோ இல்லை மற்ற அரசாங்கத்துக்கு தொடர்பே இல்லாத மாதிரியும் பல அரசியல்வாதிகள் பேசுகிறாங்க. அவங்களெல்லாம் மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். தனியார் நிறுவனங்கள் இருந்தால் எதாக இருந்தாலும் இந்தியாவுக்குள்ளே தான் இயங்குது, உங்கள் கட்டுப்பாட்டில் தான் இயங்குது, நீங்கள் போடுற உத்தரவுப்படி தான் நடக்குது. இப்படி இருக்கும்போது எங்கள் கையில் இல்லை அப்படின்னு சொல்லி கை கழுவுற வேலையெல்லாம் அரசாங்கம் விட்டுடணும். இந்த அரசியல்வாதிகள் அரசாங்கம்லாம் தயவு செய்து விட்டுருங்க. இல்லைன்னா மக்கள் கொந்தல் செய்யறாங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி பொய்யான காரணங்களால் சின்ன பின்ன போட்டு போகும். நம்ம நாடே சின்ன பண்ணி விட்டு போகும். அதெல்லாம் சொல்லக்கூடாது. என் கையில் இல்லை இந்த அரசாங்கம் சொல்லுது. ஆனால் எலெக்ஷன் வரும்போது ஒரு 2 மாதத்துக்கு 1 மாதத்துக்கு வேலையே ஏறதில்லை. அப்போ அப்போ யார் கையில் இருக்குது? ஏன் ஏற மாட்டேங்குது? காய்கறி மாதிரி அன்னன்னைக்கு ஒரு வேலை போடுறது, அது என்னன்னே தெரிய மாட்டேங்குது மக்களுக்கு. போட்டு விட்டு பெட்ரோல் பங்க் பிடிக்கிறவங்க அவங்க ஒரு பக்கம் ஒரு மாதிரி மக்கள், தெரியாத மக்களை ஏமாத்துறது. இதெல்லாம் ஒரு நல்ல அரசாங்கத்துக்கு, மக்கள் நலன் காக்கிற அரசாங்கத்துக்கு நல்லதாக இதுதான் எனக்கு தெரியல. அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, நான் சொல்கிறது இதை அரசாங்கம் சீர்தூக்கி பார்க்கணும். மக்களும் கூட ஒரு யோசனை பண்ணி பார்த்தா, ஒரு சின்ன கணக்கு பாருங்களேன். ஒரு வண்டி வாங்குகிறோம், ஒரு ஸ்கூட்டி மாதிரி, ஸ்கூட்டர் டைப்பில் ஒரு வண்டி வாங்குகிறோம். அது வாங்கும்போது அது ஒரு 70,000 80,000 ரூபா, 1 லட்ச ரூபா கிட்டத்தட்ட வந்துடுது. அவங்க ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு நாங்கள் சொல்லுகின்ற கண்டிஷனில் ஓட்டினா 50 கிலோமீட்டர் வரும். இவங்க சொல்கிற கண்டிஷனில் என்னென்னா கண்ணாடி மாதிரி ரோடு இருக்கணும், மேடு பள்ளம் கூட நீ எங்கேயும் நிற்கக்கூடாது, ஒரே 60 கிலோமீட்டர் போகணும். இதுதான் ஊருக்கு இதுதான் கண்டிஷன். இது நடக்கிற காரியமா? அதனால் நானும் அந்த மாதிரி வண்டி வாங்கியிருக்கிறோம். 40 கிலோமீட்டருக்கு மேலே வர்றதில்லை. அது எந்த வண்டியாலும் சரி. சொல்லலாம் சில பேர் கணக்கு தெரியாத, நானெல்லாம் கரெக்டாக போட்டு எப்படி செய்யணுங்கிற அளவு கணக்கு பார்த்து தான் சொல்லியிருக்கிறோம். 40 கிலோமீட்டர். இப்போது ஒரு வண்டி தோராயமாக 2 லட்சம் கிலோமீட்டர் ஓட்டலாம், அப்புறம் வண்டி கண்டாயிடும் அப்படின்ற மாதிரி தோராய கணக்கு வைக்கும். ஆனால் வண்டி அவ்வளோ கூட வரதில்லை, அது வேறு விஷயம். இந்த 2 லட்சம் கிலோமீட்டரு நான் அதிகமாக சிக்கனமாக ஓட்டுறேன், ஒரு 6 வருஷத்தில் ஓட்டுவேன் அப்படின்னு வச்சுக்குவோம்.
இன்றைக்கி தேதிக்கு 2,40,000 ஒரு கிலோ 40 லிட்டர் பெட்ரோல் போட்டால் 40 கிலோமீட்டர் தான் போகுதுன்னா 2,00,000 கிலோமீட்டர் ஓடுறதுக்கு இன்றைக்கி ரேட்டுக்கு ரூ. 100 ரேட்டு பெட்ரோல். அது மேலே போயிடுச்சு, இதாவது 100 வைக்கிறேன். 5,000 லிட்டர் ஆகுது. 5,000 லிட்டர் பெட்ரோல் நான் போடணும் அந்த 20,000 2,00,000 கிலோமீட்டர் ஓடுறது. இப்போது அந்த இன்றைக்கி ரேட்டுக்கு அந்த 7 வருஷம் பொறுத்து போட்டால் இது 200 அந்த பெட்ரோல். ஆனால் இன்றைக்கி இருக்கிற ரேட்டே வெய் ஒரு 7 வருஷத்துக்கு இப்படியே கூட இருக்கிறதா கூட வச்சுக்கோங்க. வச்சுக்கினா என்ன ஆச்சுன்னு சொன்னால் 5,000 லிட்டருக்கு 50,000 ரூபா. இது 5 லட்சம் ஆச்சு. இந்த 5 லட்சம் வண்டி ஒரு 1 லட்சம் 6 லட்சம் மொத்தம் ஒரு 7 லட்சம். 7 வருஷமே நான் மெதுவாக ஓட்டுறேன் அல்லது அதிகமாக ஓட்டாதான் 7 லட்சம். ஒரு வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா 7 லட்ச ரூபாயில் கட்டணம் காலியாக கையில் காலியாக போகுது. மக்கள்கிட்டேருந்து எப்படி சுரண்டல் ஆகுதுன்றதை பார்க்க சொல்கிறேன். அது சொல்கிறாங்க, பெட்ரோல் விலையை வந்து வெளியிலேருந்து வாங்கும்போது 20 ரூபாய் 21 ரூபாய்க்கு வாங்கி இங்கே தான் வட்டி மாநில அரசாங்கம் இது வரி, மாநில அரசாங்கம் எக்ஸைஸ் டியூட்டி, அந்த டியூட்டி இந்த டியூட்டி எல்லாம் டியூட்டி அப்படி ஏதோ ஒன்று போட்டு நமக்கு 110 120 105 110 அங்கே ஒரு டெல்லியில் ஒரு ரேட்டு, இங்கே ஒரு ரேட்டு, தமிழ்நாட்டில் மெட்ராஸில் ஒரு ரேட்டு, வேலூரில் ஒரு ரேட்டு, இப்படி ஒரு ரூபா 2 ரூபா இது 50 பைசா வரையும் வித்தியாசம் ஒரு பெட்ரோலுக்கு. இப்படி வெளியே இல்லாமல் இன்றைக்கி ரேட்டுக்கே 100 ரூபா பெட்ரோல் அப்படின்னு வச்சா 5,000 லிட்டருக்கு 5 லட்ச ரூபா ஆச்சு. இந்த 5 லட்ச ரூபாய் கூட எனக்கு இன்னும் 1 லட்ச ரூபா இந்த வண்டி இது மெயின்டெனன்ஸ்லாம் விட்ருங்க. 1 லட்சம் போயிடுது. அது வேறு வருஷம். அப்புறம் வண்டிக்கு மெயின்டெனன்ஸ்லாம் பண்ணலாம் இருக்குது, அது கூட விட்ருவோம். 7 லட்ச ரூபா 7 வருஷத்தில் 7 லட்ச ரூபா போகுது. ஆக 1 லட்சம் ஒரு வருஷத்துக்கு. என்னுடைய வருமானம் என்ன? நீங்கள் என்ன வருமானம் என்கிட்ட 1 லட்சம் நீ வாங்கிறதுக்கு? இப்போது அப்படி கேட்டால் உடனே வண்டி இருக்கு உனக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு அரசாங்கம் இருந்தால் மக்கள்கிட்ட பிடுங்கி எடுத்து தின்னு மக்கள் நாசமாக்கிட்டு அதை வேறு வகையில் கொண்டு போய் பண்ணுறது எல்லாம்ங்கிறது வந்து நல்ல அரசாங்கத்துக்கு ஆகிய இந்த அரசாங்கம் எந்த அரசாங்கம் இருந்தாலுமே சொல்லுவேன். நான் அதான் சொல்கிறேன், இதெல்லாம் மக்கள் கொஞ்சம் ஆராய்ச்சி பார்க்க வேண்டியதாக இருக்குது. நம்ம சிக்கனமாக கூட நல்லா ரொம்ப சிக்கனமாக கூட வண்டி ஓட்டுறோம், இல்லைன்னு சொல்ல முடியல. ஆனாலும் கூட இந்த நிலைமை நம்ம கையில் இருந்து யாராவது பருந்து போல் வடுக்கு பிடிக்கிறது போகிற மாதிரி தான் அந்த பெட்ரோல் விலைங்க. இது எங்கே போய் முடியுதுன்னு தெரியல. அதனால் வந்து ஆனால் எலெக்ஷன் டைமில் 2 மாதம் ஓட்டு எண்ணிக்கை முடிகிற வரையும் அந்தந்த மாநிலத்திலையோ அந்தந்த இந்தியாவில் எம்பி எலெக்ஷன் இந்தியாவில் யாரதே இல்லை. அப்போ மட்டும் எண்ணெய் நிறுவனங்கள் வந்து இவங்க கண்ட்ரோலுக்கு போடுது. இதெல்லாம் இந்த மாதிரி கண்ட்ரோல் என்கிட்ட இல்லை. இந்த ரெகுலேட்டரி அத்தாரிட்டி எல்லாம் ஏற்படுத்தி டெலிஃபோன் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி, எலக்ட்ரிசிட்டி அத்தாரிட்டி, இப்படிலாம் ஒரு அத்தாரிட்டி ஏற்படுத்திட்டு அவங்க செய்கிறாங்கன்னு அரசியல்வாதிங்க போய் சொல்லி போகிறது. அவங்க என்னமோ லண்டன்லேருந்து வந்த மாதிரி இந்த அத்தாரிட்டிங்கெல்லாம் எந்த அத்தாரிட்டியுமே நியமனம் பண்ணுறதெல்லாம் அரசாங்கமாக, எல்லாம் அரசாங்கம் கண்ட்ரோலில் இருக்கிறவங்க தான். இவங்க பொய் சொல்லி ஏமாத்துறாங்க. இந்த அரசாங்கம்லாம் வந்து அத்தாரிட்டியே எங்களுக்கு அரசாங்கத்தை தொடர்பு இல்லை அப்படின்றது. அப்புறம் பார்த்தா மின்மிகை மாநிலம் மின் ஏராளமாக்குறது. அப்போ முன்பு தான் தொகை சம்மந்தம் இல்லை. ஏன் நீ அதெல்லாம் சொல்லுக்கிறீங்க? நீங்களே சொல்கிறீங்க மின்சார உபயோகத்துக்கோ அல்லது பெட்ரோலுக்கோ எங்ககிட்ட இல்லை நிறுவனங்கிட்ட கையில் இருக்குதுன்னு. ஆனால் அது தொடர்பான மற்ற விஷயங்கள்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, எப்படி சொல்கிறீங்க? அது வந்து அரசாங்கம் தான் முழு பொறுப்பு. என் கண்ட்ரோல் இல்லை உங்கள் கண்ட்ரோல் இல்லைன்னு சொல்லக்கூடாது. இதெல்லாம் மக்களை வந்து ஏமாத்துகிற வேலை. பல மக்கள் இப்படி தான் இது ஏமாந்துருக்கிறாங்க. அரசாங்கத்தில் இல்லை ஏமான்றது. அரசாங்கத்தில் இல்லாத வேறு யார்கிட்ட இருக்கும்? என்கிட்ட இருக்குமா உங்கள்கிட்ட இருக்குமா கண்ட்ரோல்? இதெல்லாம் ஒன்றும் இல்லை. இதெல்லாம் தயவு செய்து வந்து மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அரசாங்கமும் வந்து இந்த மாதிரி பெட்ரோல் விலையெல்லாம் நிறுத்திடுங்க, இல்லை ஏற்றுறது, அன்னன்னைக்கு ஒரு ரேட்டு போடுறது, இதனால் மக்கள் ஏமாறுறது, இது பெட்ரோல் போடுறவங்க ஏமாத்துறது, கடைசியாக எல்லாமே தலை மேலே விடிகிறது வந்து மக்கள் மேலே தான் விடியுது எந்த விஷயமே. தயவுசெய்து இதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்குங்க. இனி வருங்காலையில் தெளிவு அடையணும். நம்ம வந்து தேவையில்லாமல் வண்டிகளை ஓட்டின்னு இருக்கிறது, இருசக்கர வாகனம் எடுத்துன்னு போகிறது, இப்படிலாம் செய்யவும் கூடாது. அதுக்கு பதில் வந்து மாற்று வண்டி வருது, பைக்கு, அதாவது பேட்ரி பைக்கில் வருது. இது விலை கம்மி. ஒரு ரூபாயில் 5 கிலோமீட்டரு இது அப்படியெல்லாம் போடுறோம். 10 கிலோமீட்டர் போகிறது ₹1 அப்படியெல்லாம் வந்து போட்டு அதனால பொய்யான விளம்பரங்கள். நீ அவன் சொல்கிறது பூரா இன்றைக்கி கரண்ட்டு அந்த பேட்டரியில் ஓட்டினா என்ன ரேட்டுன்னு சொல்லிடுறான். அந்த பேட்டரி மாற்றும் போது எத்தனை வருஷம் வரும் அந்த பேட்டரி? அதுவும் பொய்யான கணக்கு. அதெல்லாம் மக்கள் அந்த பேட்டரி மாற்றினாவே அதுவே 30,000 40,000 பேட்டரி. அப்போ என்ன பெட்ரோல் ஈக்குவல் ஆகிடாது.
அதனால் இதில் அந்த பேட்டரி வாகனங்கள் சொல்லி நிறைய மக்களை ஏமாற்றி அது ஒரு பக்கம் எல்லாமே மக்கள் சொல்கிறவாள் தான் இருக்குது இந்தியாவில் எல்லா நிறுவனங்களுமே. அதாவது உழைப்பு, முதலீடு, இதுக்கு தகுந்த மாதிரி வருமானம் லாபம் ஈட்டினா பரவாயில்லன்னு சொன்னால் அது நியாயமானதாக இருக்கும். இப்போ 5000 நான் முதலீடு போட்டு வியாபாரம் பண்ணி 8 நாளில் 5000 சம்பாதிக்கணும் நான். இதுதான் நம்ம இந்தியாவினுடைய வியாபார நோக்கம், வியாபார தளம், வியாபார எண்ணம். 5000 முதலீடு போடுறது, 5 நாளில் 5000 நான் சம்பாதிச்சிக்கிறது. எங்கே யாரை ஏமாற்ற தான் முடியும், இல்லை எப்படி வரும்? இதெல்லாம் மக்கள் புரிஞ்சு தெளிவாக இருக்கணும். அது இந்த வாகனங்கள் ஓட்டுறதெல்லாம் கொஞ்சம் தயவுசெய்து கணக்கு போட்டு இது பண்ணுங்கள். அதே சமயத்தில் இந்த கொரோனா காலத்தில் ஏற்கனவே நான் வேண்டிக்கிற மாதிரி தயவுசெய்து அரசு அறிவிப்பு வெளியிட்டாலும் கூட நீங்கள் அந்த வெளியில் போகிறதெல்லாம் நிறுத்திக்கணும் என்று கூறிக்கொண்டு உங்களிடம் இன்று விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.